Hi friends, we will see the LCM Hcf important sums. First, we will see 3a power m plus 1, 4a power m plus 2, 5a power m plus 3 in mi chima kanga. Mi chima na onnu illa LCM. Abdingiradha inga vandu mi chima nu koduthirukanga. LCM kanga abdin solli koduthirukanga. So, idhukku vandu nama LCM vandu eppadi edukalam paathina 3, 4, 5. Abdingira oru number ku vandu paathina enadhu nama easy ah mi chima adhavadhu LCM eduthiralam. Ana kudave enna koduthirukanga? A power m plus 1 அப்படிங்கற ஒரு டேட்டாவும் 4a power m plus 2 அப்படினு கொடுத்திருக்காங்க 5a power m plus 3 அப்படினு கொடுத்திருக்காங்க சோ இந்த மாதிரி கொடுக்கற பட்சத்துல நம்ம எப்படி இத கன்வர்ட் பண்ணி LCM எடுக்கிறதுன்னு பாத்தீனா ஒரே ஒரு ஃபார்முலா தான் என்ன ஃபார்முலான்னு சொல்லி பாத்தீங்கனா a power m into a power n ஓகேவா சோ இத தான் என்ன பண்ணியிருக்காங்க இப்படி எழுதுறோம் ஓகேவா a power m plus n அப்படினு சொல்லிட்டு நம்ம எழுதுறோம் So, this formula is very simple. That is why we have to do powers plus. That is why we have to do this. This is the powers of the m n. Okay, so, this is the plus. Okay, this is the formula. This is the formula. So, this is n. This is 1, 2, 3. This is m. Same na. 1, 2, 3. This is the n. This is the difference. This is the difference. Okay, so first enna pandrona numbers kuduthirukangala indha numbers ku vandu nama first lcm eduthukalam 3 4 5 ku lcm first eduthukalam okay va so idu moonuvumekku vandu nama lcm edukkum bolude nammalku enna adhe dhaan thirupi varapodu ena indha moonu numbers enna common ah idhilame divide agadhu okay va appa paathiralam vaanga 3 4 5 irukku so idhukku lcm edukka ellathukku theriyum nenikiren so 3 ah idu pannamna divide pannamna 1 4 5 appdin solittu kedaikum marudi 4 ah la pannamna 1 1 5 5 divide 1, 1, 1. That is 1, 1, 1. So, we LCM. So, LCM? 3 into 4 into 5. That is the LCM. So, we have 3 into 4 into 5. So, 5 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 into 4 into 5. Okay, option la pathina, inge aruvadhirukku, option A aruvadhu, option D yum nammalku aruvadhu nu kedachiruchu. Remaining enna irukku? A plus 1 na, A plus 3 ya, abindra or doubt nammalku irukum. Okay, va. So adha eppadi eludhanu pathina, A power M plus 1 abingiradha. Inge and formula wise nama enna pannom? Virichu eludhanamna, A power M into A power 1 அப்படினு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம் அதே மாதிரி இரண்டாவது பாத்தீங்கன்னா a power m into a power 2 அப்படினு சொல்லிட்டு எழுதுவோம் சோ மூணாவது பாத்தீங்கன்னா a power m into a power 3 அப்படினு சொல்லிட்டு மூணையுமே என்னது இந்த ஃபார்முலாவோட வைஸ் வந்து நம்ம பிரிச்சு எழுதியாச்சு ஓகேவா சோ இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம lcm இந்த மூணு டேட்டாவை நம்ம எப்படி lcm எடுக்கலாம் பாத்தீங்கன்னா a power m சோ மூணுலயுமே என்னது a power m காமனா இருக்கு So, அதனால நம்ம இங்க காமனா எடுத்து எழுதுறோம் LCM அப்படினா என்னது மூணிலயுமே இருக்குறது எடுத்து எழுதிக்கணும் அதுக்கு அப்புறம் என்னது பவர் வந்துட்டு எதுக்கு அதிகமா இருக்குதோ அந்த பவர்ஸ் தான் நம்ம எடுத்து எழுதுவோம் இதே HCF னா பவர் கம்மியா இருக்குறத எடுத்து மூணிலயுமே காமனா இருக்கதால பவர் எதுக்கு வந்துட்டு கம்மியா இருக்கோ அத தான் நம்ம எடுத்து எழுதுவோம் இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது மூணிலயுமே a இருக்கு அதுக்கு அப்புறம் என்னது LCM அப்படிதான் சேர்த்திருக்காங்க LCM அப்படிங்கும் பொழுது பவர் வந்துட்டு எதுக்கு அதிகமா இருக்குன்னு பாருங்க So, this is the power of a power 3. 3 is the power of the power. So, into a power 3. Okay, wow. So, already we have data. LCM is the data. Is 60. So, this is 60. A power m into a power 3. அப்படினு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். So, திரும்ப இத நாம எப்படி எழுதலாம்? திரும்ப வந்துட்டு இத வந்துட்டு 60 a power m plus 3. அப்படினு சொல்லிட்டு நம்ம எழுதலாம். Okay, wow. So a power m into a power 3 ingiradha vandu a power m plus 3 appdin solittu eludhrom indha formula wise nama eludhrom okay va so option d da enadhu correct answer adhavadhu 60 a power m plus 3 okay va so ore oru data da nammalku hcf appdina enadhu lowest power nga lowest power da eduthukonum idha lcm na enadhu moonlayume common a irukkaradhula highest power eduthukrom okay va இதுல வந்துட்டு மூணுலயே காமனா இருக்கிற லோயஸ்ட் பவர் எடுத்துக்கறோம் HCF ல LCM ல மூணுலயே காமனா இருக்கிற ஹையஸ்ட் பவரை நம்ம எடுத்துக்கறோம் ஓகேவா இவ்வளவுதான் வந்துட்டு நம்ம இது தெரிஞ்சிட்டாலே நம்ம இது ஈஸியா ஆன்சர் பண்ணிரலாம் ஏனா இந்த மாதிரி சம் வந்துட்டு TNPSC ல வந்துட்டு கேட்டிருக்காங்க
ஸோ இந்த சம் பாருங்கள் அதே மாதிரி தான், அது எல்சிஎம், இது வந்து ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணி வருது. உங்களுக்கு சரியாக புரியலனா இந்த சம்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேவா? ஸோ இதிலே வந்துட்டு ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன் கமா ஏ பவர் எம் ப்ளஸ் டூ கமா ஏ பவர் எம் ப்ளஸ் த்ரீ இன் மீ போ வா கான்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மீ போ வா அப்படின்னா ஒன்றும் இல்லை, மீ போவானா ஹெச்சிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப் காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், அதே ஃபார்முலா தான், ஏ பவர் எம் இன்டூ ஏ பவர் என் அப்படிங்கிறத ஏ பவர் எம் ப்ளஸ் என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறோம். அதாவது அடிமானம் வந்துட்டு நம்மளுக்கு சமமாக இருந்துச்சுன்னா நம்ம அடுக்குகள் என்ன பண்ணும், பவர்ஸை வந்துட்டு நம்ம ப்ளஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதியை அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் அதை மாற்ற போகிறோம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு மூணு டேட்டா கொடுத்துருக்காங்க, ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அடுத்து ஏ பவர் எம் ப்ளஸ் டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு ஏ பவர் எம் ப்ளஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே வந்துட்டு இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண மாற்ற போகிறோம், ஓகேவா? ஸோ ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன்னுங்கிறத ஏ பவர் எம் இன்ட்டு ஏ பவர் என், சாரி ஏ பவர் ஒன்னு சொல்லி எழுதலாம், அடுத்து ஏ பவர் எம் ப்ளஸ் டூங்கிறத ஏ பவர் எம் இன்ட்டு ஏ பவர் டூ அப்படின்னு சொல்லி எழுதலாம், ஏ பவர் எம் ப்ளஸ் த்ரீங்கிறது ஏ பவர் எம் இன்ட்டு ஏ பவர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணுமே வந்துட்டு என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஃபார்முலா வைஸ் வந்து விரிச்சு எழுதுகிறோம். ஸோ எழுதிட்டு என்ன பண்ணுறோம், இங்கே நம்மளுக்கு கேட்டிருக்கிறது ஹெச்சிஎஃப், அதாவது மீ போவா தான் கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ மீ போவானா மூணுலேயுமே காமனாக இருக்கணும், ஓகேவா? ஸோ மூணுலேயுமே அந்த எண் இருக்கணும், அந்த எண்ணும் அந்த லெட்டரும் இருக்கணும், ஓகேவா? ஸோ இந்த மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எனது ஏ பவர் எம் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டாலேயும் ரெண்டாவது இதிலே வந்துட்டு நம்மளுக்கு என்னது ஏ பவர் எம் இருக்குது. ஸோ மூணாவது டேட்டாலே நம்மளுக்கு வந்துட்டு எம் இருக்குது. அப்போ ஏ பவர் எம் அப்படிங்கிறது இந்த மூணுலேயுமே நம்மளுக்கு காமனாக வந்திருக்கு. ஸோ காமனாக இருக்குதுனால நம்ம எடுத்து வெளியிலே எழுதிக்கிறோம், ஏ பவர் எம் அப்படிங்கிற ஒரு டேர்ம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டோ, அடுத்து என்ன பண்ணணும், ஹெச்சிஎஃப் அப்படின்னாலே நம்மளுக்கு லோயஸ்ட் பவர், ஓகேவா? எல்சிஎம் அப்படின்னாலே எனது ஹையஸ்ட் பவர். ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒன்று, ஓகேவா? ஸோ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப் தானே, அப்போ வந்து நம்மள லோயஸ்ட் பவர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஸோ ஏ பவர் ஒன்று தான் என்னது இருக்கிறதுலே லோயஸ்ட் பவர், மற்றதெல்லாம் எனது ஹையஸ்ட் பவர், ஏ பவர் த்ரீ ஹையஸ்ட் பவர், ஓகேவா? ஸோ நம்மளுக்கு லோயஸ்ட் பவர் தானே எடுக்கணும், ஹெச்சிஎஃப் அப்படின்னா லோயஸ்ட் பவர் தான் எடுக்கணும். அப்போ ஏ பவர் ஒன், ஓகேவா? நம்மளுக்கு ஏ பவர் எம் இன்ட்டு ஏ பவர் ஒன் அப்படிங்கிற என்னது ஒரு டேட்டா நம்ம எடுத்துருவோம், அதாவது ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மூணுக்குமே ஏ பவர் எம் இன்ட்டு ஏ பவர் ஒன் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. திரும்ப இதை நம்ம எப்படி எழுதலான்னா ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம், ஓகேவா? ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன, ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ ஆப்ஷன் வந்துட்டு ஏ, ஏ தான் என்னது கரெக்ட் ஆன்சர், ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிள் சம், இது அதே சம் தான், பட் என்னது இங்கே வந்துட்டு அங்கே வந்து நம்ம ஹெச்சிஎஃப் சால்வ் பண்ணியிருப்போம், இங்கே வந்து நம்மளுக்கு மீச்சியமாக கேட்டிருக்காங்க, அதாவது எல்சிஎம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்சிஎம் சால்வ் பண்ணிவிட்டு உங்களோட ஆன்சர் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.